ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு வர்ணி ஃபுட் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இஞ்சி எப்படி ஈஸியாக தோல் சீவுறது அப்படின்றத பார்க்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் தோல் சீவி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வர்ணி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது நான் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த இஞ்சி. இப்போ இதை நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அதில் 5 மினிட்ஸ் ஊற வைக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் ஊற வைக்கிறப்ப அந்த இஞ்சியில் உள்ள மண், தூசு எல்லாமே அடியில் தங்கிடும். நம்மளுக்கு ஸ்கின் ரிமூவ் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இஞ்சியில் உள்ள தோல் எடுக்கிறதுக்கு நான் ஸ்பூனை வச்சு தாங்க எடுக்க போகிறேன். ஸ்பூன்லேயே இந்த மாதிரி சார்ஃப் இல்லாமல் இருக்கிற ஸ்பூனை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அது சரியாக தோல் வராது. பாருங்கள், இந்த மாதிரி அந்த எட்ஜு ஷார்ப்பாக இருக்கணும், அப்போ தான் அது இஞ்சியோட தோல் ஈஸியாக வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜு உள்ள ஸ்பூனை எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ 5 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குதுன்னு. இப்போ இஞ்சியை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இப்போ நம்ம தோல் சீவிடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும் இந்த மாதிரி எடுக்கிறப்ப. அதுவும் தோல் மட்டும்தான் வரும். இப்போ நம்ம நைஃபை வச்சு இந்த மாதிரி செஞ்சோன்னா அது தோலோடு சேர்த்து சதையும் சேர்ந்து வந்துடும். இதே மெத்தடில் நம்ம எவ்வளோ இஞ்சினாலும் நம்ம தோல் சீவி வச்சுக்கலாங்க. அப்போது நம்ம சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். முக்கியமாக நம்ம சிக்கன், மட்டன், பிரியாணி செய்கிறப்போ இஞ்சி நிறைய யூஸ் பண்ணுவோம். அப்போது எல்லாம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், தோல் மட்டும் எவ்வளோ அழகாக வருதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம நைஃப் யூஸ் பண்ணுறப்ப அந்த தோலோடு சேர்த்து சதையும் சேர்ந்து வரும். தோல் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எதுவும் தோல் இருந்துச்சுன்னா தெரியும். இப்போ பாருங்கள், ஏதாவது 1-2 இடத்துல இருக்கிற தோலையும் நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சுங்க. இதே மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வர்ணி ஃபுட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.